எடப்பாடியும் ஒரு கட்டத்தில் இறங்கி வருவார்ன்றாங்க. ஏன்னா பிஆர் ரிசல்ட்ஸ் வந்து அவருக்கும் கண்ணை திறந்துருக்குது. பிஜேபி வந்து இன்றைக்கி விசுரூபமாக எடுத்து நிற்குது. இன்னும் பிஜேபியோட பார்வை தமிழ்நாடு பக்கம் திரும்பலை. அது ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவங்க அட்டென்ஷன் திரும்பும்போது தே மே ஒர்க் அவுட் சம் காம்ப்ரமைஸ். ஒரு யுனைடெட் ஃப்ரண்ட், அதை கூடிய வரைக்கும் எல்லாரையும் ஒன்று சேர்த்த ஒரு கட்டமைப்பை என்டிஏல உருவாக்க தான் பிஜேபி முயற்சி பண்ணுது திமுகவுக்கு எதிராக. ஏன்னா அனதர் டேர்ம் ஃபார் டிஎம்கே பிஜேபிக்கு பெரிய சீரியஸ் சேலஞ்ச். இது தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு கை கொடுக்கும், கண்டிப்பாக கை கொடுக்கும் தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒற்றுமை 19 எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 டிடிவியை தவிர யுனைடெட் ஏடிஎம்கே, இதில் டிடிவி இப்போ வந்துட்டாங்கன்னா திஸ் யுனைடெட் 1 ஏடிஎம்கே, பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களும் இதே ஃபார்முலா, அப்புறம் தேமுதிக, பிஜேபி, ஆல் ஸ்மாலர் பார்ட்டிஸ், ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜிகே வாசன், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், இந்த மாதிரியான சிறிய சிறிய அமைப்புகள் எல்லாரையும் நீங்கள் ஒன்று சேர்த்தீங்க, தட் பி ஃபார்மிடபிள் அலையன்ஸ். அப்போ விஜய் ஃபேக்டரும் வந்து உங்களுக்கு வந்து அப்போ நாலா சீமானோடு சேர்ந்து உடையும் போது ஃபார் த டைம் ஃபஸ்ட் டைம் தமிழ்நாடு மே ஹேவ் அ ஹக் அசம்பிளி.